கம்ப்ளீட்டாக நியூ கலெக்ஷன்ஸ் வந்தாச்சுங்க. லினன் காட்டன் சாரீ, கான்ட்ராஸ்ட் பல்லுவன், கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸு, ரெகுலர் வியர்க்கு, ஆஃபீஸ் வியர்க்கு, காலேஜ் டீச்சர்ஸ்க்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. சின்ன சின்ன ஃபங்க்ஷனுக்கெல்லாம் வந்து கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸுங்கிறதுனால ஸ்டிச் பண்ணி போட்டோம்னா ரொம்ப நீட்டாக இருக்கும். உங்களுக்கும் இதே மாதிரி வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இல்லை டைரக்ட் ஷாப் விசிட் பண்ணிங்கனாலும் நம்மக்கிட்ட கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குது, பார்க்கலாம்.